வணக்கம். இன்றைக்கி நம்ம அம்மாவின் ரெங்குப்பட்டியில் நம்ம பார்க்க போகிறது பேல் பூரி. வாங்க தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பொரி ஒரு பக்கா, வேக வைத்த முட்டை 3, மிக்சர் அரை கப்பு, நிலக்கடலை அரை கப்பு, தக்காளி 1 பொடியாக நறுக்கியது, வெங்காயம் 1 பொடியாக நறுக்கியது, கேரட் 1 இப்படி சீச்சு வச்சுக்கோங்க. மல்லி இலை 1 கப்பு, புதினா இலை 1 கப்பு, பச்சை மிளகாய் 2, இஞ்சி 1 துண்டு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், கரும்பு சர்க்கரை 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பேரிச்சம்பழம் 3, ஒரு எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் ஆக்கி வச்சுருக்கோம், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற வச்சுருக்கோம். நம்ம க்ரீன் சட்னிக்கு இப்போ எடுத்து வச்சிருக்கிற புதினாவை போட்டு அது கூடவே மல்லி இலையும் சேர்த்திடலாம். இப்போ இதில் 2 பச்சை மிளகாயும் இஞ்சி துண்டையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் லெமன் ஜூஸ் அதோடு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ க்ரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ புளி சட்னிக்கு புளியை நம்ம கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு பேன் சூடானதும் கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்திக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற 3 பேரிச்சம்பழம், 1 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வத்திருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சிடலாம். அதை ஆறுறதுக்குள்ளே நம்ம முட்டையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க பச்சைப்பயிறு, சுண்டல் இந்த மாதிரி இதை கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். முட்டை தான் சேர்த்தணுங்கிறது கிடையாது. இப்போ நம்ம புளி சட்னி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச புளி சட்னியை வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். புளி சட்னியும் க்ரீன் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது எல்லாத்தையும் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, கேரட்டு, மிக்சரு, அது கூடவே கடலையும் சேர்த்திக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற க்ரீன் சட்னி 2 ஸ்பூன், புளி சட்னி 2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், லெமன் ஜூஸ் 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. கூடவே நறுக்கி வச்சிருக்கிற முட்டையும் இதை சேர்த்திக்கலாம். பேல்பூரிக்கு உண்டான எல்லாமே சேர்த்தியாச்சு. இப்போ இதை நம்ம எல்லாம் கிளறி விட்டுடலாம். டயட்டில் இருக்கவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. நம்ம போட்டிருக்கிற க்ரீன் சட்னி, புளி சட்னி பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக எடுத்து வச்சிருக்கிற மல்லித்தலையை நம்ம இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி பேல்பூரி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த பேல்பூரி வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளுக்காக மறக்காமல் நம்ம அம்மாவின் ரெங்குப்பட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.